हेलो स्टूडेंट्स नाम इन वीडियो पाकपोना यूनिट फाइव एक्सरसाइज फाइव पॉइंट फाइव पाकला सो फोर्थ सम पाकल सम नंबर फोर पर पेज नंबर टू हंड्रेड अंड सेवेंटीन पेज नंबर टू हंड्रेड अंड सेवेंटीन पर सो क्वेश्चन द वर्टिसेस ऑफ अ ट्रायंगल द वर्टिसेस ऑफ अ ट्रायंगल आर वन कमा टू h comma minus 3 and minus 4 comma k. If the centroid of the triangle is at the point 5 comma minus 1, then find the value of root of h plus k the whole square plus h of h plus 3k the whole square. அப்படின் தந்திருக்காங்க. So triangle இருக்கா, இன்னுட vertices தந்திருக்காங்க. 1 comma 2, h comma minus 3 and minus 4 comma k நம் அந்த triangle கூட centroidும் அவங்க தந்துட்டாங்க okay வா so centroid தந்தனால நம்ம centroid formula யூஸ் பண்ணிக்கலாம் centroid formula யூஸ் பண்ணி இந்த h ஓட வேல்யூ k ஓட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா இதில கொண்டு போய் நம்ம சப்ஸ்டிட்யூட் பண்ணி வேல்யூ எழுதினா மட்டும் போதும் okay வா so பாருங்க so triangle இப்படி இருக்கு ஒரு triangle a b c okay வா so point என்ன இது வந்து 1 comma 2 இது வந்து h comma minus 3 இது வந்து minus 4 comma k so medians இப்படி போமா so என்னும் center point இது g so இது நம்னுடை centroid centroid எவ்வளவு தந்திருக்காங்க நாம் 5 comma minus 1 தந்திருக்காங்க centroid okay வா so centroid தந்தான் நம்ம இப்பு centroid formula யூச் பண்ணப் போரும் formula என்ன centroid formula x1 plus x2 plus x3 by 3 comma y1 plus y2 plus y3 by 3 equal to centroid காவுங்களே value தன்றுக்காங்களா அப்பே என்ன வரும் 5 comma minus 1 வரும் okay வா so இப்பு பாருங்க value substitute பண்ணலா x1 y1 x2 y2 x3 y3 x1 என்ன 1 plus x2 என்ன h plus x3 என்ன பத்திக்கும் minus 4 divided by 3 comma y1 2 y3 2 வந்து minus 3, y3 வந்து plus k, by 3 equal to 5 comma minus 1, so 1 plus h, இங்க plus into minus minus 4 ஆயிரும் இங்க by 3 ஆயிரும் comma, இங்க 2 minus 3 என்ன வாயிரும் 3ல 2 போச்சினா minus 1 plus k by 3 is equal to 5 comma minus 1 என்ன வரும் okay வா, so நான் இப்பேது என்ன பண்டுரனா, x வந்து x கூட equate பணிக்கிறேன், y வந்து y கூட equate பணிக்கிறேன், so அப்பு இந்த term என்னாகும், minus 4 plus 1 என்றுக்கா, so இது 2 simplify பண்ணா, எனக்கு minus 3 வருமா, so h minus 3 by 3 வரும் இந்த term வந்து, okay வா, minus 4ல 1 பேசின்ன minus 3 வரும், அப்போ h minus 3 by 3 is equal to 5 கூட equate பண்ணிறேன், அதே மறி இது இது கூட equate பணிக்கிறேன், k minus 1 by 3 is equal to minus 1 அப்பு h minus 3 is equal to இங்க வா division இருக்கத்திரி இங்க போச்சின் multiplication ஆரும் அப்பு 5 3 is 15 ஆயிருமா அப்பு h is equal to 15 இந்த minus 3 இங்க போச்சின் plus 3 ஆயிரும் so h is equal to 18 வரும் h வடு value கடத்திருச்சா அப்பு k minus 1 is equal to இந்த 3 இங்க போச்சின் multiplicationல போயிரும் அப்பு 3 minus 3 ஆயிருமா 3 into 3 into 1, 3, plus into minus, minus. அப்பா, k is equal to minus 3. இங்க இருக்க, minus 1, இந்த செய்து புச்சினம் plus 1 ஐயிரும். அப்பா, k is equal to minus 2. So, h ஓட value, நான் k ஓட value find பணியாச்சு. இப்பா, அங்க என்ன சொல்லிருக்காங்க? Find the value of, அப்படின் சொல்லித்து தந்திருக்காங்க. So, எதுக்கு value கண்டுப்படிக்கினுமா? Root of h plus k the whole square, plus h plus 3k the whole square. இதுக்கு நான் value கண்டுப்படிக்கினுமா? h ஓடு value உனக்கு என்ன வந்திருக்கு? 18 நாம் so h வந்து 18 plus k வந்து எனக்கு minus 2 இதுக்கு whole square plus h ஓடு value 18 plus 3 into k ஓடு வந்து k ஓடு value minus 2 இதுக்கு whole square root of 18 plus into minus minus 18 minus 2 வந்திருமா so 18ல 2 பயிச்சில் எனக்கு 16 whole square வரும் plus இங்க 18 plus sorry minus வரும் நட்டல minus plus into minus minus 3 2 6 வந்துரும் whole square
So 16 square enna enakku 256 varum. Okay va plus 18 na 6 paishna 12 square varum. For root of 256 plus 12 square panna enakku enna varum 144 varum. Seriya 12 square vandha enakku 144. So idu rendu add panunga 256 144. Panna idu 10 varum. Balance 1. இதுவும் 10 வரும் இது ஆட் பண்ணிங்கன்னா 400 வரும் அப்போ ரூட் ஆஃப் 400 அப்படின்னு கிடச்சிருக்கு ஸோ 400 ஸ்கொயர் ரூட் பார்த்தீங்கன்னா எனக்கு 20 தான் ஓகேவா ரெண்டு ஜீரோக்கு ரூட்குள்ளே ரெண்டு ஜீரோ இருக்குது ஒரு ஜீரோ வெளியே எடுத்துட்டேன் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4 எனக்கு என்ன வரும் 2 சரியா அப்போ 20 வரும் இதனோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோமா ஸோ இதுதான் இதனோட ஃபைனல் ஆன்சர் ஓகேவா நெக்ஸ்ட் 5th சம் பாருங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆர்த்தோ சென்டர் அண்ட் சென்ட்ராய்டு ஆஃப் அ ட்ரையாங்கிள் ஆர் ஏ மைனஸ் 3,5 அண்ட் பி 3,3 ரெஸ்பெக்டிவ்லி இஃப் சி இஸ் த சர்க்கம் சென்டர் அண்ட் ஏசி இஸ் த டயமீட்டர் ஆஃப் த சர்க்கிள் தென் ஃபைண்ட் த ரேடியஸ் ஆஃப் த சர்க்கிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஸோ இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆர்த்தோ சென்டர் அண்ட் சென்ட்ராய்டு இருந்திருக்காங்க ஸோ சென்ட்ராய்டுங்கிறது ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம் இப்போ ஆர்த்தோ சென்டர்னு ஒரு கான்செப்ட் வருது ஸோ ஆர்த்தோ சென்டர் அண்ட் சென்ட்ராய்டு ஆஃப் அ ட்ரையாங்கிள் ஆர் ஏ அண்ட் பின்னு தந்திருக்காங்க ஸோ ஆர்த்தோ சென்டர் என்னது மைனஸ் 3,5 சென்ட்ராய்டு வந்து 3,3 தந்துட்டாங்க இஃப் சி இஸ் த சர்க்கம் சென்டர் ஓகேவா சி வந்து சர்க்கம் சென்டர்னு தந்திருக்காங்க அண்ட் ஏசி இஸ் த டயாமீட்டர் ஆஃப் த சர்க்கிள் தென் ஃபைண்ட் த ரேடியஸ் ஆஃப் த சர்க்கிள் அப்படின்னு தந்திருக்காங்க ஸோ இது எப்படி போடுறதுன்னு பாருங்க பேஜ் நம்பர் 216 ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்காங்க ஸோ இந்த பேஜில் பாருங்கள் பேஜ் நம்பர் 216 இது நீங்கள் ரீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியும் ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறேன் ஸோ இப்போ ஒரு லைனில் இது ஒரு லைன் வச்சுக்கோங்களேன் ஸோ இங்கே ஆர்த்தோ சென்டர் இருக்குது ஸோ இது வந்து ஆர்த்தோ சென்டர் ஆர்த்தோ சென்டர் ஹெச்ன்னு டினோட் பண்ணுவோம் ஓகேவா ஸோ இது வந்து சர்க்கம் சென்டர் ஓகேவா இது வந்து எஸ்ன்னு டினோட் பண்ணுறேன் ஸோ ஹெச் ஃபஸ்ட்டு ஆர்த்தோ சென்டரோட வேல்யூ என்ன தந்திருக்காங்க பாயிண்ட்ஸ் என்ன மைனஸ் 3,5 சர்க்கம் சென்டருக்கு என்ன சாரி சர்க்கம் சென்டருக்கு அவங்க தரல சர்க்கம் சென்டர் வந்து நான் எக்ஸ்கமா ஒயின்னு வச்சுக்கிறேன் ஓகேவா அவங்க ஆர்த்தோ சென்டர் வந்து சென்ட்ராய்டு தான் தந்திருக்காங்க ஸோ சென்ட்ராய்டு வந்து இது சென்ட்ராய்டு வந்து ஜி இதனோட பாயிண்ட் வந்து 3,3 ஓகேவா ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா பேஜ் நம்பர் 216 அந்த நோட்டுன்னு ஒன்று இருக்குல்ல லாஸ்ட்டில் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஆர்த்தோ சென்டரும் சர்க்கம் சென்டரும் ஒரு லைனில் இருந்துச்சுன்னா ஓகேவா சென்ட்ராய்டு இங்கே இருந்துச்சுன்னா சென்ட்ராய்டு வந்து எந்த ரேஷியோவில் நம்மளுக்கு டிவைட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா 2:1 இந்த ரேஷியோவில் டிவைட் ஆகுமா ஸோ அதுதான் அந்த நோட்டில் சொல்லியிருக்காங்க ஓகேவா ஆர்த்தோ சென்டரும் சர்க்கம் சென்டரும் இருக்குது ஸோ சென்ட்ராய்டு இங்கே இருந்துச்சுன்னா இதை எப்படி டிவைட் ஆகும் எந்த ரேஷியோவில் டிவைட் ஆகும்னா 2:1 அப்படிங்கிற ரேஷியோவில் எனக்கு டிவைட் ஆகும் ஓகேவா ஸோ அதுதான் சொல்லியிருக்காங்க அந்த நோட் தெரிஞ்சால் தான் நம்ம இந்த சம் போட முடியும் ஸோ ஆர்த்தோ சென்டர் ஹெச்ன்னு டினோட் பண்ணியிருக்கேன் செகண்ட் சர்க்கம் சென்டர் எஸ்ன்னு டினோட் பண்ணியிருக்கேன் சென்ட்ராய்ட் ஜி அவங்களே தந்துட்டாங்க ஸோ அந்த நோட் படி எனக்கு சென் இப்படி இருந்துச்சுன்னா எனக்கு இது வந்து 2:1 ரேஷியோவில் பிரியும் ஸோ இப்போ ரேஷியோ ஒரு இது வார்த்தை வந்தனால ரேஷியோ எழுதியிருக்கனால நம்ம ரேஷியோ ஃபார்முலா யூஸ் பண்ணலாமா செக்ஷன் ஃபார்முலாவில் ஸோ என்ன ஃபார்முலா வரும் எம் இன்டூ எக்ஸ் டூ ப்ளஸ் என் இன்டூ எக்ஸ் ஒன் பை எம் ப்ளஸ் என் கமா எம் இன்டூ ஒய் டூ ப்ளஸ் என் இன்டூ ஒய் ஒன் பை எம் ப்ளஸ் என் ஈக்குவல் டூ ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட் எல்லாம் எனக்கு இந்த பாயிண்ட் கிடைக்குமா அப்போ ஈக்குவல் டூவில் என்ன இருக்கும் 3,3 இருக்கும் ஸோ இந்த இடத்துல எம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 இன்டூ எக்ஸ் டூ எக்ஸ் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எக்ஸ் ஒன் இது எக்ஸ் ஒன் ஒய் ஒன் இது எக்ஸ் டூ ஒய் டூ எக்ஸ் டூக்கு பதிலாக எனக்கு எக்ஸ் இருக்கு அப்போ 2x ப்ளஸ் என்னோட வேல்யூ பார்த்தீங்கன்னா எனக்கு 1 ஸோ 1 இன்ட்டு எக்ஸ் ஒன்னோட வேல்யூ -3 பை எம் ப்ளஸ் என்ன எனக்கு என்னது 2 ப்ளஸ் 1 கமா எம் வந்து எனக்கு 2 ஒய் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒய் ப்ளஸ் என் வந்து 1 இன்ட்டு ஒய் 1 பார்த்தீங்கன்னா 5 டிவைடட் பை 2 ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 3,3 வருது ஓகேவா ஸோ இப்போ பாருங்கள் இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம் ஸோ நெக்ஸ்ட் இங்கே 2x இங்கே பாருங்கள் 1 இன்ட்டு 3 3 வந்துருமா ஸோ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் -3 கீழே 2 ப்ளஸ் 1 இருக்கும் 2 ப்ளஸ் 1 வந்து 3
அதே மாதிரி இங்க 2y plus 1 into 5 5 அப்ப 2y plus 5 divided by 3 is equal to 3, 3 ன்னு வந்துரும் சோ x x கூட ஈக்குவேட் பண்ணுங்க y y கூட ஈக்குவேட் பண்ணுங்க அப்ப 2x minus 3 by 3 equal to 3 2y plus 5 by 3 is equal to 3 அப்ப 2x minus 3 is equal to இந்த 3 இங்க போச்சுன்னா 9 ஆயிடும் அப்ப 2x is equal to 9 இங்க இருக்கு minus 3 இங்க வந்துச்சுனா plus 3 ஆயிடும் அப்ப 2x is equal to 12 இப்ப x is equal to 12 by 2 இப்ப x is equal to 6 ன்னு ஆகும் இது இதையும் கேன்சல் பண்ணா எனக்கு 6 டைம்ஸ் வரும் அதே மாதிரி ஸோ அதே மாதிரி 2y plus 5 இங்கே இருக்க 3 இங்கே போச்சுன்னா மல்டிப்ளிகேஷனில் போகுமா அப்போ 3 3 சார் 9 வந்துடும் அப்போ 2y இஸ் ஈக்குவல் டு 9 இங்கே இருக்க ப்ளஸ் 5 இந்த சைடு போச்சுன்னா மைனஸ் 5 ஆயிரும் அப்போ 2y இஸ் ஈக்குவல் டு 9ல் 5 போயிடுச்சுன்னா 4 y இஸ் ஈக்குவல் டு 4 பை 2 இப்போ y இஸ் ஈக்குவல் டு இது இதையும் கேன்சல் பண்ண எனக்கு 2 டைம்ஸ் வரும் அப்போ வையோட வேல்யூ என்ன 2 எக்ஸோட வேல்யூ 6 வையோட வேல்யூ வந்து 2 ஓகேவா அப்போ எனக்கு இந்த எஸ் இந்த பாயிண்ட் என்ன கிடச்சிருக்கு எக்ஸ் 6,2 கிடச்சிருக்கு ஓகேவா ஸோ இது வந்து நான் ஆர்த்தோ சென்டர் தான் ஹெச்ன்னு நான் டினோட் பண்ணுறேன் ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் என்னது எனக்கு ஏ ஆர்த்தோ சென்டர்னா எப்போவுமே ஹெச்ன்னு டினோட் பண்ணுவோம் சென்ட்ராய்ட்னா எப்படி நம்ம ஜீன் டினோட் பண்ணுறோம் ஆர்த்தோ சென்டர்னா ஹெச் இது வந்து என்னது எனக்கு எஸ் ஓகேவா ஸோ இந்த பாயிண்ட் வந்து எனக்கு சீன் வரும் சர்க்கம் சென்டர்னால அந்த இடத்துல எஸ்ன்னு வச்சேன் இது வந்து சீன் வரும் எனக்கு ஆக்சுவலாக ஸோ இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா க்வெஸ்டினில் ஏசி ஏசி இஸ் த டயாமீட்டர் ஆஃப் த சர்க்கிள் ஓகேவா ஏசி இஸ் த டயாமீட்டர் ஆஃப் த சர்க்கிள் ஃபைண்ட் த ரேடியஸ் ஆஃப் த சர்க்கிள் அப்படின்னு கேட்டு சொல்லியிருக்காங்க ஸோ ஏசினா இதுதான் இது வந்து ஒரு சர்க்கிள் ஃபார்மில் இருக்கு எனக்கு ஸோ சர்க்கிள் மாதிரி இல்லை நீங்கள் சர்க்கிள் மாதிரி போட்டுக்கோங்க ஸோ இது வந்து சர்க்கிள் இது வந்து டயாமீட்டர் ஓகேவா ஸோ டயமீட்டர் தந்திருக்காங்க ஸோ இதனோட ஃபுல் லென்த் கண்டுபிடிச்சா டிஸ்டன்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணி ஏக்கும் சிக்கும் கண்டுபிடிச்சா எனக்கு இந்த ஃபுல் லென்த் கிடைக்கும் ஸோ இந்த ஃபுல் லென்த்தில் பாதி தானே எனக்கு ரேடியஸு ஓகேவா அப்போ இது என்ன வரும் இந்த பாயிண்ட் நான் என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கேன் எக்ஸ் கமா ஒய் 6,2 கண்டுபிடிச்சிருக்கேன் அப்போ இது வந்து 6,2 வரும் இது நீங்கள் சீனே வச்சுக்கோங்க ஸோ 6,2 வந்துச்சா இப்போ ஏக்கும் சிக்கும் நான் டிஸ்டன்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறேன் இப்போ ஏசி இஸ் ஈக்குவல் டு ரூட் ஆஃப் எக்ஸ் 2 மைனஸ் எக்ஸ் ஒன் த ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் 2 மைனஸ் ஒய் ஒன் த ஹோல் ஸ்கொயர் ஸோ ஏவோட குவாடினேட்ஸ் பார்த்தீங்கன்னா மைனஸ் 3,5 சியோட குவாடினேட் பார்த்தீங்கன்னா 6,2 ரூட் ஆஃப் எக்ஸ் 2வோட வேல்யூ வந்து 6 மைனஸ் எக்ஸ் 1 வந்து மைனஸ் 3 ஸோ மைனஸ் இன்ட்டு மைனஸ் எனக்கு ப்ளஸ் 3 ஆயிரும் ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் 2 வந்து 2 மைனஸ் ஒய் 1 வந்து 5 த ஹோல் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 6 ப்ளஸ் 3 வந்து 9 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் 5ல 2 போயிடுச்சுன்னா மைனஸ் 3 த ஹோல் ஸ்கொயர் 9 ஸ்கொயர் வந்து எனக்கு 81 ப்ளஸ் 3 ஸ்கொயர் வந்து எனக்கு 9 வந்துடுமா ஓகேவா ஸோ இது ரெண்டும் ஆட் பண்ணால் எனக்கு ரூட் ஆஃப் 90 வரும் 81 ப்ளஸ் 9 வந்து எனக்கு 90 வரும் ஸோ இதை வந்து ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் பண்ணுங்கள் பண்ணி 2 டேபிளில் பண்ணிங்கன்னா 45 டைம்ஸ் வரும் ஸோ 45 வந்து 3 டேபிளில் பண்ணிங்கன்னா 1 டைம்ஸ் 15 வரும் மறுபடியும் 3 டேபிளில் பண்ணிங்கன்னா 5 டைம்ஸ் வரும் 5 டேபிளில் பண்ணிங்கன்னா 1 வரும் அப்போ என்ன வரும் ரூட் ஆஃப் 2 இன்ட்டு ஒரு 2 ஒரு 5 ரெண்டு 3 வருதா அப்போ 3 இன்ட்டு 2 இன்ட்டு 5 வரும் ஸோ ஸ்கொயர் ரூட்டில் ரெண்டு நம்பர் சேமாக இருந்தால் ஒரு நம்பர் வெளியே எடுத்துக்கலாமா அப்போ 2, 3 இருக்குது அது 2, 3 ஒரு 3 நான் வெளியே எடுத்துக்கலாம் அப்போ ரூட் ஆஃப் உள்ள பேலன்ஸ் என்ன இருக்குது 2 இன்ட்டு 5 இருக்கா ஸோ 2 5 10 அப்போ 3√2 வந்துருச்சு ஓகேவா ஸோ நான் டிஸ்டன்ஸ் கண்டுபிடிச்சா 2√2 3√10 வருது ஸோ ஒரு சர்க்கிள் இருக்கும் போது இந்த மாதிரி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இது என்னன்னு சொல்லுவோம் நம்ம டயமீட்டர்னு சொல்லுவோமா இதுதான் இந்த ஏசி ஏங்கிறது வந்து மைனஸ் 3,5 இது வந்து 6,2 ஒரு சர்க்கிள் இருந்துச்சுன்னா இது ஃபுல்லாக டயாமீட்டர் ரேடியஸ் வேணும்னா இந்த கண்டுபிடிச்ச லென்த் இருந்து டிவைட் பை 2 பண்ணால் எனக்கு இந்த பார்ட் கிடைக்குமா ரேடியஸ் கிடைக்குமா அதுதான் நான் பண்ண போகிறேன் ஸோ இது வந்து என்னோட டயாமீட்டர் டயாமீட்டர் √10 அப்போ ரேடியஸ்க்கு நான் என்ன பண்ணோம் ரேடியஸ் இஸ் ஈக்குவல் டு டயாமீட்டர் பை 2 ஸோ டயாமீட்டர் 3√10 பை 2
அவங்க ரேடியஸ் தான் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ ரேடியஸ் நம்ம கண்டுபிடிச்சாச்சு, என்னது 3√10/2. ஓகேவா? ஸோ இது என்னோட ஃபைனல் ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் 6th சம் பாருங்க. 6th சம்ல என்ன தந்திருக்காங்கன்னா, ஏபிசி இஸ் எ ட்ரையாங்கிள் ஹூஸ் வெர்டிசஸ் ஆர் A3,4, B-2,-1 அண்ட் C5,3. இஃப் ஜி இஸ் த சென்ட்ராய்டு அண்ட் BDCG இஸ் அ பேரலோலகிராம் தென் ஃபைண்ட் த குவாடினேட் ஆஃப் த வெர்டெக்ஸ் டி அப்படின்னு தந்திருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க, ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு ஓகேவா. ஸோ ஏபிசிடின்னு ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு. ஸோ ஏவோட குவாடினேட் பார்த்தீங்கன்னா 3,4, பியோடது பார்த்தீங்கன்னா -2,-1, சி வந்து 5,3 ஓகேவா. இப்போ ஜி இஸ் த சென்ட்ராய்டு தந்திருக்காங்க. ஸோ சென்ட்ராய்டுன்னு என்ன, மீடியன்ஸ் எல்லாம் மீட் பண்ணுற பாயிண்ட் தான் சென்ட்ராய்டு. அப்போ இதுதான் என்னோட ஜியாக இருக்கும் ஓகேவா. நெக்ஸ்ட் என்ன தந்திருக்காங்க, இஃப் சி ஜி இஸ் த சென்ட்ராய்டு அண்ட் BDCG இஸ் அ பேரலோலகிராம் BDCG அப்படின்னு தந்திருக்காங்க. ஸோ நீங்கள் டயக்ராம் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறதுனாலும் மாற்றிக்கலாம். இப்போ பி இங்கே இருக்குன்னா BDனா பிக்கு அப்புறம் தானே டி வருது. ஸோ பிக்கு பக்கத்தில் இந்த இடத்துல டி வரும் ஓகேவா. BDCG. ஸோ இது பேரலோலகிராம் மாதிரி இல்லை, நீங்கள் டயக்ராம் கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு பேரலோலகிராம் மாதிரி வரும் ஓகேவா. ஸோ இந்த இடத்துல பாயிண்ட் வச்சு BDCG நீங்கள் கரெக்டாக போட்டுக்கோங்க, டயக்ராமு பேரலோலகிராம் மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இல்லைன்னா நீங்கள் எப்படி போட்டுக்கலாம், நம்மளுக்கு எது ஈஸியாக வருமோ அப்படி கூட நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது ABCன்னு வச்சுக்கோங்க. ஏ பாயிண்ட் என்ன 3,4, இந்த டயக்ராம் விட்டுருங்க. பி வந்து -2,-1, சி வந்து 5,3 ஓகேவா. ஸோ இப்போ BD, ஜி வந்து சென்ட்ராய்டுன்னு சொல்லியாச்சு. பிக்கு அப்புறம் இந்த இடத்துல எனக்கு டி வரும், இது சி, இது DG, பி ஓகேவா. ஸோ இந்த இடத்துல எனக்கு டி வருமா. ஸோ இந்த பாயிண்ட் டி, BDCG இது வந்து எனக்கு பேரலோலகிராம் மாதிரி ஃபார்ம் ஆகுதா, இப்போ இந்த ட்ரையாங்கிளை கரெக்டாக ஃபார்ம் ஆயிடுச்சா. ஸோ இதில் வந்து BC தெரியும், G தெரியாது. அவங்க கேட்குறதுனா வெர்டெக்ஸ் D, இந்த டியோட வேல்யூ என்னன்னு அவங்க கேட்டிருக்காங்க ஓகேவா. ஸோ நான் இதை தான் ஃபைன் பண்ணணும். இது ஃபைன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு எனக்கு என்ன தெரியணும், ஜியோட வேல்யூ தெரியணும் ஓகேவா. ஜியோட வேல்யூ தெரிஞ்சால் ஈஸியாக ஃபைன் பண்ணிடலாம். ஸோ ஜி என்னது சென்ட்ராய்டு, மூணு வெர்டெக்ஸ் தெரிஞ்சிருச்சு எனக்கு. ஸோ சென்ட்ராய்டு ஃபார்முலா யூஸ் பண்ணால் எனக்கு ஜி கிடச்சிரும். ஜி வந்து அவங்களே சென்ட்ராய்டுன்னு சொல்லிட்டாங்களே. இப்போ சென்ட்ராய்டு ஃபார்முலா யூஸ் பண்ணுறேன். ஜி இஸ் ஈக்குவல் டு ஃபார்முலா என்ன, x1+x2+x3/3, y1+y2+y3/3. ஸோ x1 வேல்யூ பார்த்தீங்கன்னா x1 வந்து 3, x2 வந்து -2, x3 வந்து +5/3, y1 பார்த்தீங்கன்னா 4, y2 வந்து -1, இது வந்து +3, y3/3. அப்போது பார்த்தீங்கன்னா 3ல 2 போயிடுச்சுன்னா 1, 1+5, 6/3 வரும். 4ல 1 போயிடுச்சுன்னா 3, 3+3 இதுவும் 6/3 தான் வரும் எனக்கு ஓகேவா. ஸோ இது கேன்சல் பண்ணால் இது 1 times, இது 2 times, இது இதுவும் கேன்சல் பண்ணால் 2 times. அப்போ ஜி வந்து 2,2 கிடைக்குது. ஸோ ஜியோட வேல்யூ கிடச்சிருச்சு, என்னது 2,2 ஓகேவா. இப்போது பேரலோலகிராம்னா எனக்கு என்ன தெரியும், ஆப்போசிட் சைட்ஸ் ஆர் ஈக்குவல்னு சொல்லிக்கலாமா, பேரலாக இருக்குன்னு சொல்லிக்கலாம். இவன் டயக்னல் பைசெக்ட் ஈச் அதர்ன்னு நான் சொல்லிக்கலாமா. ஸோ எனக்கு இந்த இடத்துல ஒரு டயக்னல் போகுது. ஸோ டயக்ராம் கரெக்டாக இல்லை, நீங்கள் கரெக்டாக வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு பேரலோலகிராம் மாதிரி கரெக்டாக கிடைக்கும் ஓகேவா. ஸோ இந்த இடத்துல ஒரு டயக்னல் போகுது, இந்த இடத்துல ஒரு டயக்னல் போதா. ஸோ பேரலோலகிராம்னாலே என்ன அர்த்தம், டயக்னல்ஸ் பைசெக்ட் ஈச் அதர்ன்னு சொல்லுவோமா. ஆஸ் இட் இஸ் பேரலோலகிராம் டயக்னல் பைசெக்ட் ஈச் அதர். ஸோ டயக்னல் பைசெக்ட் ஈச் அதர்னாலே நம்ம முன்னாடி பேரலோலகிராம் சம்ஸ் எல்லாம் போட்டிருப்போம். மிட் பாயிண்ட் வந்து ரெண்டு டயக்னலுக்கும் மிட் பாயிண்ட் ஈக்குவலாக இருக்குன்னு சொல்லியிருப்போமா. ஸோ இது ஒரு பேரலோலகிராம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படி கூட வேணாம், இப்படி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு ஒரு பேரலோலகிராம் இருக்கும். ஸோ இது ஏபிசிடின்னு வச்சுக்கோங்க. இங்கிருந்து போகிற டயக்னலும்
இங்கிருந்து போகிற டயக்னலுக்கும் மிட் பாயிண்ட் வந்து எனக்கு சேமாக இருக்கும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அப்போ மிட் பாயிண்ட் ஆஃப் ஏசி இஸ் ஈக்குவல் டு மிட் பாயிண்ட் ஆஃப் பிடின்னு நம்ம எழுதுவோம். ஓகேவா, அதே கான்செப்ட் தான் இங்கே எழுத போகிறோம். ஆனால் நேம் மட்டும்தான் சேஞ்ச் ஆகிருக்கு. என்னது பிடிசிஜின்னு. ஓகேவா, பிடிசிஜின்னு நேம் சேஞ்ச் ஆயிருக்கு. அப்போ மிட் பாயிண்ட் ஆஃப் பிசி இஸ் ஈக்குவல் டு மிட் பாயிண்ட் ஆஃப் டிஜின்னு வருமா? மிட் பாயிண்ட் ஆஃப் பிசி இஸ் ஈக்குவல் டு மிட் பாயிண்ட் ஆஃப் டிஜி. ஓகேவா, புரிஞ்சுதா? ஸோ இந்த பேரலகிரம் தான் நான் இங்கே வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு இதில் கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. பியோட பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2, -1, -2, -1. டி வந்து எனக்கு தெரியாது, ஸோ டி வந்து நான் எக்ஸ், ஒய்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா, அவங்க ஃபைன் த வெர்டெக்ஸ் ஆஃப் டின்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த டியோட வெர்டெக்ஸ் தான் கேட்டிருக்காங்க. சியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 5, 3. ஜியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 2, 2. இப்போ நீங்கள் எழுதிக்கோங்க, பி என்னது -2, -1. சி என்னது 5, 3. அதே மாதிரி டி என்னது x, y. ஜி என்னது 2, 2. ஸோ இப்போ இதுக்கு மிட் பாயிண்ட் ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். நான் காமனாக ஒரு தடவை எழுதிக்கிறேன் மிட் பாயிண்ட் ஃபார்முலா. எம் இஸ் ஈக்குவல் டு x1 + x2/2, y1 + y2/2. ஓகேவா, நான் காமனாக எழுதிக்கிறேன், நீங்கள் தனித்தனியாக எழுதிக்கோங்க. இப்போ x1 வேல்யூ என்ன? -2 + x2 வந்து இந்த இடத்துல 5 வருது, +5/2. y1 வந்து -1 + y2 வந்து 3/2 ஈக்குவல் டு, இங்கே வாங்க, x1 வந்து x, இது வந்து +2 வருமா, /2. y1 வந்து y, +y2 வந்து 2/2. இப்போ இது பார்த்தீங்கன்னா 5 2 போயிடுச்சு, எனக்கு என்ன வரும், 3/2 வரும். ஸோ 3/2, இங்கே 3 1 போயிடுச்சுனா 2/2 வரும். ஸோ 2/2 வரும், 2 கேன்சல் ஆனால் எனக்கு 1 வந்துருமா, 1 இஸ் ஈக்குவல் டு x + 2/2, y + 2/2 வருது. x + 2/2, y + 2/2. ஸோ எக்ஸ் எக்ஸ் கூட ஈக்குவேட் பண்ணுங்கள், y கூட ஈக்குவேட் பண்ணுங்கள். ஸோ x + 2/2 இஸ் ஈக்குவல் டு 3/2. அதே மாதிரி y + 2/2 இஸ் ஈக்குவல் டு 1. ஸோ இந்த டூ சேமாக இருக்குது, கேன்சல் ஆயிடும். ஏன்னா இந்த 2 இங்கே டிவிஷனில் இருக்குது. இந்த சைடு போகும்போது எனக்கு நியூமரேட்டரில் வந்துடும். ஸோ நியூமரேட்டரில் வந்தனால இன்டூ 2 வரும். ஸோ இது ரெண்டும் நான் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ x + 2 இஸ் ஈக்குவல் டு 3 வரும். அப்போ x இஸ் ஈக்குவல் டு 3. இந்த +2 இந்த சைடு போச்சுன்னா -2 ஆகுமா. இப்போ x இஸ் ஈக்குவல் டு 1. அதே மாதிரி இங்கே பாருங்கள், y + 2 இங்கே இருக்க 2 இங்கே போச்சுன்னா மல்டிப்ளிகேஷனில் போயிடும். அப்போ 1 × 2 = 2. இப்போ y இஸ் ஈக்குவல் டு 2, இங்கே இருக்க +2 இந்த சைடு போச்சுன்னா -2. ஸோ y இஸ் ஈக்குவல் டு 0. 2 - 2 எனக்கு 0 வரும். ஸோ x வந்து 1, y வந்து 0. ஸோ எக்ஸ் ஒய் நான் என்னென்ன வச்சுருக்கேன், டியோட வெர்டெக்ஸ் தானே எக்ஸ் ஒய். இப்போ டி வந்து 1, 0. த ஃபோர் த வெர்டெக்ஸ் ஆஃப் டி இஸ் 1, 0. ஓகேவா, ஸோ இதுதான் என்னோடய ஃபைனல் ஆன்சர், புரிஞ்சுதா? ஸோ இதுலேயே 7th சம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த சம் வந்து உங்களுக்கு ஹோம் ஒர்க்கு, இதோட இந்த யூனிட் முடிஞ்சு. ஸோ இந்த சம்மில் 7th சம்மில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எடுத்த சம்ஸில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.